யாரா ஒருத்தர் வரீங்களா உங்க நெத்தில உடைச்சு பாக்குறேன் ப்ளீஸ். அந்த சேலஞ்ச் ஒன்று இருக்கும், சூப்பரா இருக்கும். ப்ரோ வாங்க இன்னைக்கு கெஸ்ட் இல்ல, அதனால நம்ம மீடியா மேசன்ஸ் டீம்ல இருந்து ஒருத்தவங்க வந்து நம்ம கெஸ்டா இந்த முட்டை உடைக்கிறதுக்கு யூஸ் பண்றோம். ப்ரோ வாங்க ப்ரோ. டிஷ் என்ன ஆக போதோ டுடே அவர் முட்டை கெஸ்ட். வாங்க பயமா இருக்குங்க. எங்க ஷோக்கு வாங்க எல்லாரும் வாங்க. எப்படி உடைக்க போறீங்க? எப்படி தெரியுமா? சரி நான் செவனே தானா போய்க்கிறேன். ப்ளீஸ்ங்க, என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட், வீட்டில் யாரையாவது ஒரு முட்டை மண்டையை கொண்டு வந்து அந்த மாதிரி உடச்சி ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பர் ஜாலியா இருக்கும். ஆனா வலிக்காது. ப்ரோ பட்டுச்சா? கண்ணே சாந்துருச்சுக்கா. வலிக்கல. ஒரு அப்போ 3 ட்ரை பண்ணலாமா? இன்னும் 3 இவன் திருந்த மாட்டாயா? இவன் திருந்தவே மாட்டான்.